புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரி அவசர உதவிக்குழு. மிக்ஜாம் புயல் புரட்டி எறியப்பட்ட சென்னை. கடந்த டிசம்பர் மாதம் 10 தினங்களாக புயலினால் பாதிக்கப்பட்டு வீடு முழுவதும் வெள்ளத்தில் மிதக்க உணவு, உடை, உறைவிடம் என எல்லாம் இழந்து சொந்த இடங்களில் அகதிகளாய் காட்சியளித்த சென்னை மக்களின் தவிப்புகள் இங்கே திருச்சிலுவை அருட்சகோதரிகளை உருக்குலைய வைத்தது. சின்னஞ்சிறு செயல்கள்தான் மனிதங்களை புனிதங்களாய் மாற்றுகின்றன. மனிதம் ஒன்றே எல்லாவற்றிற்கும் தீர்வாகும் என்று புனித சிலுவை அருட்சகோதரிகள் மனிதநேயம் கொண்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் தேவைகளை தீர்க்க தமது சேவைகளை துவங்கினர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை பட்டினப்பாக்கம் மீனவர் பகுதி மற்றும் செம்மஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த சுமார் 1200 குடும்பங்களுக்கு உணவு, உடை, அத்தியாவசிய தேவைகளுக்கான பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்து வகையான தேவைகளுடன் களத்தில் இறங்கினர். ஒரே நாளில் ஒற்றை இரவில் அத்துணை பொருள்களையும் சேகரித்து திருச்சிலுவை அருட்சகோதரிகள், பேராசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் என இருவேறு குழுவினராய் புறப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோரை 12/12/2023 அன்று அணுகி அவர்களுக்கு நிவாரணப் பொருள்களை வழங்கி அவர்களை ஆற்றுப்படுத்தி இன்று 13/12/2023 திரும்பியுள்ளனர். ஆபத்துகளில் உதவுதல் அன்பின் செயல். இந்த அன்பு செயலின் உந்து சக்தி பகிர்தல். தன்னை போலவே இவ்வுலகினை நேசிக்கும் புனித சிலுவை அருட்சகோதரிகள் அன்பு என்னும் கருவியாம் நல் உள்ளத்தோடு சென்னை வெள்ளத்தில் போராடும் மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் அளித்துள்ளனர். தங்களது பொருட்கள் மூலமும் தனது அன்பு செயல்கள் மூலமும் தங்களை அர்ப்பணித்த எம் புனித சிலுவை அருட்சகோதரிகளின் சேவைகள் நில்லாது பயணிக்கட்டும். அருட்சகோதரிகளுடன் கரம் கோர்த்த ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளின் பணி தொடரட்டும். இயற்கை பேரிடர்களிலிருந்து இறைவன் நம்மை காப்பாராக. திருச்சிலுவை கல்லூரி அவசர உதவிக்குழுவின் செயல்களை வாழ்த்துகிறோம். புனித சிலுவை கல்லூரி அருட்சகோதரிகளின் செயல்கள் சிறக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம். புனித சிலுவை கல்லூரியின் இந்த செயலினை ஆத்மார்த்தமாய் வாழ்த்துகிறோம்.